viewers, welcome to shenbascreativity. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பானி பூரி. இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். வீட்டிலே நம்ம பானி பூரி எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பூரியில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு மிக்சர் முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். கட்டாணி 60 கிராம் வேக வச்சு எடுத்திருக்கேன். 3 உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், அம்ச்சூர் பவுடர், லைம் ஜூஸ். வேக வச்ச உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன், ஆம்ச்சூர் பவுடர் 1/2 டீஸ்பூன், லைம் ஜூஸ் 1 டீஸ்பூன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பொட்டேட்டோ மிக்சர் பூரியில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட நம்ம வெங்காய டேஸ்ட் பிடிக்கிறவங்க வெங்காயமும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்வீட் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புளி கரைசல் 150 ml, பேரிச்சம்பழம் 6, மிளகாய்த்தூள், வெல்லம், உப்பு. இப்போ ஒரு பேனில் வெல்லம் 5 டீஸ்பூன், பேரிச்சம்பழம் 6, புளிக்கரைசல் 150 ml, தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதை நல்லா கொதிக்க விடணும். வெல்லம் நல்லா கரையணும். பேரிச்சம்பழம் சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா 1 வாரம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பானிபூரிக்கு தேவையான ஸ்வீட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. க்ரீன் சட்னிக்கு 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லி, சிறிதளவு புதினா, பச்சை மிளகாய் 1, 1 துண்டு இஞ்சி, மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ஆம்ச்சூர் பவுடர் 1/2 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு 2 டீஸ்பூன் லைம் ஜூஸ் சேர்த்துக்கிங்க, 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பானிபூரிக்கு தேவையான க்ரீன் சட்னியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைகளில் இந்த மாதிரி ரெடிமேட் பூரி கிடைக்கிது. எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு இந்த பூரியை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். 2 நிமிஷத்தில் நமக்கு அழகாக பூரி ரெடி ஆயிரும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பூரியை ஒன்றா போட்டுக்கிங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ ஒன்று போல் அழகாக பொரிஞ்சு வருது. லேசாக செவக்க ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துடலாம்.
இப்போ பானிபூரிக்கு தேவையான பூரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பூரிக்கு நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவை பூரியில் ஸ்டஃப் பண்ணிக்கிங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் 2-3 சேர்த்துக்கிங்க. ஸ்வீட் சட்னி, கிரீன் சட்னியையும் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பானிபூரி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.